நியூஸ் தமிழ் கழுகு. தமிழ்நாட்டில் தயாரான இருமல் மருந்தால வட இந்தியாவில் உயிர் பலிகள் ஏற்பட்ட விவகாரத்தை கையில் எடுத்திருக்கிற அமலாக்கத்துறையோட கவனம் தமிழக அரசியல் பக்கம் திரும்பி இருக்குன்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் தயாரான கோல்ட்ரீஃப்ங்கிற இருமல் மருந்தால ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிராவில் 29 பேர் இறந்து போனாங்க. மத்திய பிரதேசத்துல மட்டும் 22 குழந்தைங்க பலியானாங்க. இந்த விவகாரத்துல அந்த மருந்து தயாரிச்ச நிறுவனத்தோட அதிபர் ரங்கநாதன் மத்திய பிரதேசத்துல போலீசாரால கைது செய்யப்பட்டாரு. வட இந்தியாவுல பரபரப்பான சம்பவமா பார்க்கப்படுற இந்த விஷயத்துல அமலாக்கத்துறையும் நுழைஞ்சது. இதுல சட்டவிரோத பணப்பரிமாற்றம் இருக்குங்கிற குற்றச்சாட்டுல தனியார் நிறுவனத்தோட அதிகாரிகள் மற்றும் தமிழக அரசோட மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் வீட்லயும் சோதனையை நடத்துச்சு அமலாக்கத்துறை. சம்பந்தப்பட்ட மருந்து நிறுவனம் தமிழக அரசு அதிகாரிகள்ல ஆரம்பிச்சு அரசியல்வாதிங்க வரைக்கும் பெரிய அளவு தொகையை லஞ்சமா கொடுத்திருக்கிறதா அமலாக்கத்துறைக்கு ஆதாரங்கள் கிடைச்சிருக்கிறதா சொல்றாங்க. இதனுடைய அடிப்படையில சுகாதாரத்துறையோட உயரதிகாரிகள் 2 பேர் மேல எப்ப வேணாலும் அமலாக்கத்துறை ரெய்டு இருக்கும்னு சொல்றாங்க. அதே போல ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்க வரைக்கும் பாயும்னு பேசப்படுது. இந்த நிலையில அதிமுக இந்த விவகாரம் தொடர்பா சட்டப்பேரவையில கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்துச்சு. அதுக்கு பதில் சொன்ன அமைச்சர் மா சுப்பிரமணியன் மத்திய அரசு கண்காணிக்க தவறியதால் தான் உயிர் பலிகள் நடந்திருக்குன்னு குற்றம் சாட்டியிருந்தார். தமிழ்நாடு அரசு எடுத்த நடவடிக்கைகளையும் பட்டியல் போட்டார். குறிப்பா அந்த மருந்து கம்பெனிக்கு அனுமதி கொடுத்ததே அதிமுக தான் சொன்னாரு அமைச்சர் மாசு. இருமல் மருந்து விவகாரத்தை மத்திய அரசு தமிழ்நாட்டில் அரசியலாக்குற வேலைகளை இறங்கி இருக்கிறதா தமிழ்நாடு உளவுத்துறையும் ஆட்சி மேலிடத்துக்கு சொல்லி இருக்காங்கிறாங்க. நியூஸ் தமிழ் கழுகு.